கிட்ஸ் கேர் சார்பா நான் உங்கள் டாக்டர் தியாகராஜன் பேசுறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் இருமல் சளி பத்தி. சோ குழந்தைங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அடிக்கடி இருமல் சளி வருது நார்மல் தாங்க. பெரியவங்களாகி நம்மளுக்கே பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 2 டைம் இல்ல 3 டைம் இருமல் சளி வரும். குழந்தைங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 10-15 டைம் கூட இருமல் சளி வரலாம். அதனால தேவையெல்லாம் பயப்பட வேண்டாம். என்னன்னா சில குழந்தைங்களுக்கு அடிக்கடி வரும். சப்போஸ் 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி கூட ஒரு இருமல் சளி வரும். சில குழந்தைங்களுக்கு 2 மாசத்துக்கு ஒரு வாட்டி இருமல் சளி வரும். ரெண்டுமே நார்மல் தான். இந்த மாதிரி அடிக்கடி இருமல் சளி வந்தா குழந்தையோட உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கு அந்த மாதிரி எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. வாரம் ஒருக்கா சப்போஸ் ஒரு டைம் இருமல் சளி பிடிச்சாவே கண்டிப்பா பெரியவங்களாகிய நம்மளுக்கே 1 வீக் இருக்கும். குழந்தைங்க அப்படிங்கிறப்ப 10 நாள் வரைக்கும் கூட அந்த இருமல் சளி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ ஒரு டைம் சளி பிடிக்குதுன்னா ஒரு 1 வீக் 10 டேஸ் இருக்கும். மறுபடியும் ஒரு 1 வீக் நல்லா இருப்பாங்க. திருப்பியும் சளி பிடிக்கும். திருப்பியும் ஒரு 10 டேஸ் இருக்கும். மறுபடியும் 1 வீக் நல்லா இருப்பாங்க. திருப்பியும் இந்த சைக்கிள் அதே மாதிரி கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். அப்படி அந்த மாதிரி வாரம் ஒருக்கா சளி பிடிச்சிட்டே இருந்தா கூட அவங்க குழந்தையோட வெயிட் நல்லா ஏறி முதல் 2-3 நாள் பாத்தீங்கன்னா இருமல் சளி மூக்குல இருந்து தண்ணி மாதிரி ஒழுகும், தும்மல் வரும், வறட்டு இருமல் மாதிரி அப்பப்ப லைட்டா வரும். 3 நாள் கழிச்சு பாத்தீங்க அப்படின்னா தனித்தனியா ஒழுகிற சளி முத்தி கட்டியா மாறிடும். கட்டியா மாறிடுச்சு அப்படின்னா நல்லா பெரியவங்க இருமுற மாதிரி அடிநெஞ்சில இருந்து கரு கருன்னு இரும்புவாங்க. சோ அதனால தேவையெல்லாம் பயப்பட வேண்டாம். இப்ப நீங்க ஹாஸ்பிட்டல் போனப்ப பாத்தீங்கன்னா அந்த முதல் 2-3 நாள்ல இருந்த மாதிரி தனித்தனியா ஒழுகிருக்கும், லைட்டா தும்மல் வறட்டு இருமல் மாதிரி இருந்திருக்கும். நீங்க ஹாஸ்பிட்டல் போய் மெடிசன் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா சளி கட்டியா வர்றது இல்ல இருமல் ரொம்ப அதிகமா அடிநெஞ்சில இருந்து கரு கருன்னு சளி இருமல் மாதிரி வர்றது நார்மல் தாங்க. தேவையில்லாம ஹாஸ்பிட்டல் போய் மெடிசன் கொடுத்து சளி அதிகமாயிருச்சு அப்படின்னு பயப்பட வேண்டாம். அதே மாதிரி சளி இருக்கிறப்ப குழந்தைங்க எல்லாம் கொஞ்சம் இரிட்டபிளா இருப்பாங்க. ஒரு 2 வயசு கீழே இருக்கிற குழந்தைங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நைட் எல்லாம் தூங்கவே மாட்டாங்க. நீங்க தூக்கி மடியில படுக்க வச்சிருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் அவங்க கொஞ்சம் அமைதியா இருப்பாங்க. நீங்க மறுபடியும் பழையபடி பெட்ல இல்ல தொட்டில படுக்க வச்சீங்க அப்படின்னா அழுக ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு இருமல் சளி இருக்கிறப்போ தலை பாரமா இருக்கும், தலைவலி இருக்கும். சில குழந்தைங்களுக்கு காது வலி கூட வரும். அதை குழந்தைங்கனால வெளியே எதுவுமே எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது. எனக்கு இந்த இடத்துல பர்டிகுலரா வலிக்குது அந்த மாதிரி எதுவுமே சொல்ல தெரியாது. சோ அதனால பாத்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் இரிட்டபிளா இருப்பாங்க. நைன் சினிங்கிட்டு அழுதுட்டே இருப்பாங்க. அது நார்மல் தாங்க. அது சோ அந்த இருமல் சளிக்கும் சில பேர் பாத்தீங்கன்னா இருமலுக்கு ஒரு சிறப்பு, சளிக்கு ஒரு சிறப்பு அந்த மாதிரி கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்க வேண்டாங்க. இருமல் சளி ரெண்டுக்கும் அது எந்த ஸ்டேஜ்ல இருக்கு உள்ள நம்ம ஸ்டெத்து வச்சு பார்த்து நுரையீரல் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மெடிசன் கொடுப்போங்க. சோ இருமல் சளிக்கு மட்டும் பிக்ஸ்டா நீங்க ஒவ்வொரு டைமும் இருமல் சளினா நம்ம இந்த சிறப்பை கொடுக்கலாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இப்ப காய்ச்சல் அப்படின்னு பாத்தீங்கன்னா உலகம் பூரா எங்க போனாலும் யூனிவர்சலா பாராசிட்டமால் மட்டும்தாங்க. ஆனா இருமல் சளினா ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரியான மெடிசன் இருக்கு. சோ அதனால போன டைம் நம்ம ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தப்ப இந்த மெடிசன் தானே கொடுத்தாங்க, இந்த டைம் அதையும் நம்ம கண்டினியூ பண்ணலாம் அந்த மாதிரி நீங்க பண்ண வேண்டாங்க. அப்ப தேவையில்லாம நம்ம இருக்கிற சிம்டம்ஸ் இன்னும் அதிகப்படுத்திடும். தேவையில்லாம மெடிசனோட சைடு எஃபெக்ட் எல்லாமே இருக்குங்க. சோ அதனால இருமல் சளிக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரே ஒரு சிரப் மட்டும்தான் கொடுக்கற மாதிரி இருக்குங்க. அதுவும் அந்த சளியோட சரியா இருக்கு நம்ம சொன்ன மாதிரி 1 வீக் 10 டேஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வாரம் வரைக்கும் கண்டினியூஸா ஒரு சிறப்பை கொடுத்துட்டே இருக்க வேண்டாங்க. மேக்சிமம் ஒரு 3 டேஸ் மட்டும் கொடுத்தா போதும். அதோட நீங்க ஸ்டாப் பண்ற மாதிரி இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த சாதாரணமா வரக்கூடிய இருமல் சளி எல்லாம் பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஒரு வைரஸ் கிருமினால வர இன்ஃபெக்ஷனால வருது. சோ வைரஸ் கிருமினால வர இன்ஃபெக்ஷனால வரப்ப தேவையில்லாம நம்ம அந்த ஆன்டி பாக்டீரியல் மருந்துன்னு சொல்றது, ஆன்டி பாக்டீரியல் மருந்து தான் ஷார்ட் ஃபார்ம்ல ஆன்டிபயாட்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் அதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதுவும் நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாம் எதுவும் உண்டாக்க போறது இல்லைங்க. பாக்டீரியா கிருமியை அழிக்க போகுது. அதனாலதான் அது ஆன்டி பாக்டீரியல் மருந்து. அது ஷார்ட்டா நம்ம ஆன்டிபயாட்டிக் மருந்துன்னு சொல்றோம். அது எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு பாட்டில் யூஸ்வலா பவுடர் மாதிரி இருக்கும், தண்ணி மாதிரி இருக்கும். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கொடுக்கறது. முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி மெடிசன் அதையும் யூஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா சாதாரணமான வரக்கூடிய இருமல் சளி பாத்தீங்க அப்படின்னா வைரஸ் கிருமினால வருது. பாக்டீரியா கிருமினால வந்துச்சு அப்படின்னா அது நிமோனியா அப்படின்னு சொல்றது. அது ரொம்பவே கம்மி தாங்க. 100 குழந்தைங்களுக்கு இருமல் சளி வருது அப்படின்னா ஒரு 5% மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு நிமோனியா அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தேவையில்லாம இப்போ அடிக்கடி இருமல் சளி வருதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டைமும் தேவையில்லாம அந்த மாதிரி ஆன்டிபயாட்டிக் மருந்து அதையும் யூஸ் பண்ணவே வேண்டாங்க. சோ ஒவ்வொரு டைமும் சின்ன வயசுலயே நம்ம நிறைய அந்த மாதிரி ஆன்டிபயாட்டிக் மருந்து கொடுத்து பழக்கிட்டோம் அப்படின்னா அவங்க பெரியவங்களாகிறப்ப ஒரு 60-70 வயசு வரப்ப
ஒரு சின்ன தொந்தரவு அப்படின்னா கூட பேசிக்கா கொடுக்கிற ஒரு ஆன்டிபயோட்டிக் மெடிசன் கேட்காது. ஒவ்வொரு டைமும் அதோட பவரானது அந்த மாதிரி கொடுக்கற மாதிரி ஆயிரும். அது பின்னாடி அவங்க லைஃப்ல தேவையில்லாம நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் அந்த மாதிரி எல்லாம் வரும். சோ அதனால சில பேரண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆன்டிபயோட்டிக் கொடுத்தா மட்டும்தான் குழந்தை கேக்குது அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே கிடையாது. சோ அதனால தேவையில்லாம நம்ம ஒரு மிஸ்கன்செப்ஷனா அதை பிக்ஸ் பண்ணிட்டு ஒவ்வொரு டைம் இருமல் சளி பிடிச்சது அப்படின்னா ஆன்டிபயோட்டிக் மருந்து போக வேண்டாங்க. ஒரு இருமல் சளி இருக்கிறப்ப பசி எடுக்கிறது கண்டிப்பா கம்மியா தான் இருக்கும். சோ அதனால குழந்தைங்க எப்பவும் சாப்பிடறத விட அந்த ஒரு 1 வீக் 10 டேஸ் எப்பவும் சாப்பிடறத விட கம்மியா தான் சாப்பிடுவாங்க. சோ அதனால நீங்க ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி கம்பல் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா வாமிட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஃபுட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈஸியா செரிமானம் ஆகிற மாதிரி தான் இருக்கணுங்க. அந்த 1 வீக்குமே என்னென்ன கொடுக்கலாம் அப்படின்னா இட்லி, கஞ்சி, பருப்பு சாதம், ரச சாதம் இந்த மாதிரிதான் இருக்கணுங்க. இடியாப்பம், ஆப்பம் அது கூட சேர்த்துக்கலாம். அந்த தோசை, சப்பாத்தி, பூரி, பிஸ்கெட், பன்னு, கேக்கு, முறுக்கு, மிக்சர், லேஸ், சிப்ஸ், சாக்லேட், ஐஸ்கிரீம் அந்த மாதிரி எதுவுமே கொடுக்காதீங்க. எண்ணெயில போட்ட மாதிரி அந்த தோசை, சப்பாத்தி, பூரி அந்த மாதிரி இல்ல நொறுக்கு தீனி ஐட்டம் ஃப்ரை பண்ண மாதிரி கொடுக்கறது, பேக்கரியில வாங்கி கொடுக்கறது அந்த மாதிரி எதுவுமே கொடுக்காதீங்க. கொஞ்சம் ஆயில் ஐட்டம் எல்லாம் உள்ள போச்சுன்னா ஈஸியா செரிமானம் ஆக முடியாது. சோ அப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டைம் குத்தி குத்தி இருமல் வர்றப்ப வயிற்றுக்குள்ள செரிமானம் ஆகாத மாதிரியான ஃபுட் இருக்கிறப்ப அதையும் சேர்த்து வாமிட் பண்ணிடுவாங்க. அப்ப தேவையில்லாம ஒவ்வொரு டைம் இருமல் வந்து வாமிட்டும் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சோ அதனால ஃபுட்னு பாத்தீங்கன்னா சளி சரியாகிற வரைக்கும் பசி எடுக்கிறது கம்மியா தான் இருக்கும். சோ ஈஸியா செரிமானம் ஆகிற மாதிரி மட்டும்தான் ஆகாரம் கொடுக்கணும். எப்பவும் சாப்பிடறத விட கொஞ்சம் கம்மியா தான் சாப்பிடுவாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னா, நீங்க தண்ணி ஆகாரம் நிறைய கொடுக்கணும். அப்போ சீக்கிரம் அந்த இன்ஃபெக்ஷன் வந்து சரியாகுங்க. வெதுன்னு சுடுதண்ணி கொடுக்கலாம், பால் கொடுக்கலாம், மோர் மாதிரி சிலுப்பி கொடுக்கலாம். மோர் கொடுக்கறதுனால எதுவும் சளியெல்லாம் பிடிச்சிடாது. நீங்க என்ன பண்ணலாம்னா ஃப்ரெஷ்ஷான தயிர் கொடுக்கணும். காலையில பெற போடுற தயிரை மதியம் சிலுப்பி கொடுங்க. நைட்டு பெற போடுறத காலையில சிலுப்பி கொடுத்துக்கலாம். கஞ்சி கொடுக்கலாம். ஆரஞ்சு சாத்துக்குடி பழத்தை ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்காம வெளியே வச்சிருந்து புளிஞ்சு ஜூஸ் மாதிரி கொடுக்கலாம். நீங்க முக்கியமா வாழைப்பழம், கொய்யாப்பழம், திராட்சை, சப்போட்டா இதெல்லாம் மட்டும் கொடுக்க கூடாது சளி இருக்கிற டைம்ல. ஆரஞ்சு சாத்துக்குடி கொடுக்கலாம், ஒன்னும் தப்பு இல்லை. இது இல்லாம இருமல் சளி அப்படின்னா சில ஹோம் ரெமெடிஸ் இருக்கு. அது என்னன்னா அப்படின்னா, நீங்க பால் கொடுக்கறப்ப வீட்டுல இருக்கக்கூடிய மஞ்சத்தூள், இஞ்சி லைட்டா போடணும். நிறைய போட்டீங்க அப்படின்னா குழந்தைங்க கொமட்டி வாந்தி பண்ணிடுவாங்க. சோ அதனால லைட்டா மஞ்சத்தூள், இஞ்சி லைட்டா போட்டு கூட கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் போடுங்க. சுண்டை வச்சு வடிகட்டிட்டு காலையில நைட்டு ஒரு அரை டம்ளர் கொடுக்கலாம். இன்னொன்னு தூதுவளை இருந்துச்சு அப்படின்னா அதை போட்டு டெய்லியும் ஒரு வேளைக்கு செலவு ரசம் மாதிரி வச்சு கொடுக்கலாம். சப்போஸ் அந்த தலை கிடைக்கல அப்படின்னா நார்மலான செலவு ரசமே வச்சு கொடுக்கலாம். செலவு ரசம் அப்படின்னா ஒன்னும் பெருசா எதுவும் இல்லைங்க. வீட்டுல இருக்கக்கூடிய பெருங்காயம், வெந்தயம், சீரகம், சுக்கு, மிளகு, திப்பிலி இதெல்லாம் போட்டு அந்த செலவு ரசம் மாதிரி வச்சு கொடுக்கலாம். சில பேர் அதை தலை ரசம் சொல்லுவாங்க, சில பேர் மிளகு ரசம் சொல்லுவாங்க, சில பேர் கொள்ளு ரசம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதோ ஒரு ஃபார்ம்ல கண்டிப்பா டெய்லியும் ஒரு வேளைக்கு இருமல் சளி இருக்கிறப்ப செலவு ரசம் மாதிரி வச்சு கொடுங்க. இன்னொன்னு, அந்த துளசி, தொண்ணூத்தி பச்சை, ஓமோலி தலை மாதிரி தலையெல்லாம் கிடைச்சது அப்படின்னா ஒரு அரை டம்ளர் தண்ணிக்கு அந்த 3 தலையும் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் போட்டு நல்லா சுண்ட வச்சு வடிகட்டிட்டு காலையில ஒரு சங்கடை, நைட்டு ஒரு சங்கடை, ஒரு 10 மில்லி அளவுக்கு தான் கொடுக்கணும். அதுக்கு மேல நீங்க நிறைய கொடுக்க கூடாது. இன்னொன்னு, இதான் ரொம்ப முக்கியமானது, ஸ்டீம் இன்ஹலேஷன் சொல்றது, உப்பு நீராவி குடிக்கிறது. எப்படி அப்படின்னா, வீட்டுல நீங்க கல்லுப்பு வச்சுப்பீங்கல்ல, கல்லுப்பு எடுத்துக்கங்க. கொதிக்கிற தண்ணிய ஒரு பாத்திரத்துல நல்லா ஆவி பறக்கிற தண்ணிய ஸ்டவ்ல இருந்து கீழே இறக்கி வச்சுங்க. கீழே இறக்கி வச்சதுக்கு அப்புறம் அந்த ஆவி பறக்கிற தண்ணியில ஒரு அரைக்கை கல்லுப்பு அள்ளி போடுங்க. தூளு போடாதீங்க, கல்லு போடுங்க. கிடைச்சது அப்படின்னா வெத்தலை இல்லைன்னா நொச்சி தலை போடலாம். எந்த தலையும் கிடைக்கல அப்படின்னா கல்லுப்பு மட்டும் போதும். போட்டுட்டு பக்கத்துல சமணங்கள் போட்டு உட்காந்துக்குங்க. குழந்தைய மடியில உட்கார வச்சு குடிச்சுக்குங்க. ஏன்னா குழந்தைங்க ரொம்ப ரெசிஸ்ட் பண்ணுவாங்க. போர்வையை போத்திட்டு ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் அந்த உப்பு நீராவே குடிக்கலாம். 1 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்க அப்படின்னா 2 நிமிஷம் குடிச்சா போதும். 1 வயசுக்கு மேல இருக்கிற குழந்தைங்க அப்படின்னா 5 நிமிஷம் வரைக்கும் குடிங்க. பெரிய குழந்தைங்க அப்படின்னா அவங்களே உட்கார வச்சு போர்வையை போத்திட்டு குடிக்க வச்சிடலாம். பகல்ல 2-3 டைம், நைட்டு 1-2 டைம் கூட குடிக்கலாம். ஒரு நாளைக்கு 3-4 டைம் கூட குடிக்கலாம். அப்ப அந்த இருமல் சளி சரியாகிற வரைக்கும் நீங்க நார்மலா சொன்ன மாதிரி ஃபுட்டு, தண்ணி ஆகாரம் நிறைய கொடுக்கறது, கூட அந்த டாக்டர் கொடுத்த மெடிசன் அந்த 3 நாள் மட்டும் கொடுக்கறது. அந்த மெடிசன் 3 நாளோட நீங்க நிறுத்திக்கணும். ஆனா இப்ப சொன்ன இந்த 4 ஹோம் ரெமெடிஸும் அந்த சளி சரியாகிற வரைக்குமே நீங்க கன்டினியூ பண்ணலாம்.
இதனால எந்த ஒரு சைடு எஃபெக்டும் கிடையாது. சப்போஸ் ஒரு வாரம் கழிச்சும் இந்த இருமல் சளி குறையில இருக்க அதிகமாகுது, கூட ஏதாவது விட்டு விட்டு காய்ச்சல் வருது அப்படின்னா கண்டிப்பா மறுபடியும் குழந்தைங்க டாக்டர் அணுகிறது அவசியம். இருமல் சளி ஒவ்வொரு டைம் நீங்க பிடிச்சதுனாலும் உடனே நீங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வர வேண்டாங்க. இப்ப நம்ம சொன்ன இந்த 4 ஹோம் ரெமெடிஸும் ஒரு 3-4 டேஸ் நீங்க ஒவ்வொரு டைம் சளி பிடிக்கிறப்ப வீட்டுல பண்ணுங்க. அதுலயே ஒவ்வொரு டைம் இருமல் சளி சரியாகுது அப்படின்னா தேவையில்லாம நீங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வரணும்னே அவசியம் இல்லைங்க. அது ஒரு 3-4 டேஸ் பண்ணியும் அதுக்கு கேட்கல, சளி அதே மாதிரி இருக்கு, இல்ல இருக்க அதிகமாயிட்டே இருக்கு அப்படின்னு